வெல்கம் டு பழைய ஓடிபி சேனல். இன்றைக்கி IRCTC வெப்சைட்டில் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணணும்னா அதுக்கு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணியிருக்கணும். அந்த அக்கௌண்ட் எப்படி க்ரியேட் பண்ணுறது நம்ம செக் பண்ணுவோம். உங்கள் டிவைஸில் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை காப்பி பண்ணி URL பேஸ்ட் பண்ணி சர்ச் கொடுங்க. தேவையான டீட்டெயில்ஸ் என்டர் பண்ணுங்கள். இதை ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய ஹோம் பேஜ். அங்கே உங்களோட யூசர் நேம் நீங்கள் கஸ்டமாக செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து பாஸ்வேர்டு செலக்ட் பண்ணுங்கள். பாஸ்வேர்டு 1 கேபிட்டல் லெட்டர், 1 ஸ்மால் லெட்டர், 1 டிஜிட் நம்பராக இருக்கணும். மினிமம் 3 டிஜிட்டாச்சும் இருக்கணும். செக்யூரிட்டி கொஸ்டின் உங்களுக்கு தேவையான கொஸ்டின் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இது பாஸ்வேர்டு ரெக்வயர் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கொஸ்டின் செக்யூரிட்டி ஆன்சர் நம்மளே கொடுத்துக்கலாம். ஏதோ ஒரு ஆன்சர். ப்ரிஃபர்ட் லாங்குவேஜ் நான் இங்கிலீஷ் செலக்ட் பண்ணிக்கிறேன். 2 லாங்குவேஜ் இருக்கும். உங்களுக்கு தேவையான லாங்குவேஜ் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பர்சனல் டீட்டெயில்ஸ், நேம், மிடில் நேம், லாஸ்ட் நேம் ஆப்ஷனல். அடுத்து ஜெண்டர் மேல் செலக்ட் பண்ணிக்கிறேன். டேட் ஆஃப் பர்த் நான் சாம்பிளுக்கு ஒன்று எடுத்துக்கிறேன். அடுத்து என்ன வேலையில் இருக்குன்னு கேட்குறாங்க. நான் பப்ளிக்கில் இருக்குன்னு போட்டுக்கிறேன். அடுத்து மேரேஜ் ஆகிடுச்சா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. நான் மேரிடுன்னு போட்டுக்கிறேன். கண்ட்ரி இந்தியா. மெயில் ஐடி கரெக்டாக கொடுங்க. மொபைல் நம்பரும் கரெக்டாக கொடுங்க. அடுத்து நேஷனாலிட்டி இந்தியா செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து ரெசிடென்ஷியல் அட்ரஸ், ஃப்ளாட் நம்பர், ஸ்ட்ரீட் நேம், லொக்காலிட்டி நேம், அண்ட் பின்கோட், ஸ்டேட் அண்ட் சிட்டி. அப்புறம் உங்களோட போஸ்டல் கோடுக்கு என்ன போஸ்ட் ஆஃபீஸ் வருதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து எகைன் ஃபோன் நம்பர் என்டர் பண்ணுங்கள். ஸோ இதே அட்ரஸ் ஆஃபீஸ் அட்ரஸ்ன்னு கேட்குது. நான் எஸ் கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ நான் ரோபோட்டா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு கேப்சா இங்கே இருக்கும். ஸோ அந்த பாக்ஸை டிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஏன்னா இதில் பஸ்ஸை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. 3 இடத்துல பஸ் இருக்கிறதுனால 3 இடத்த செலக்ட் பண்ணி நான் வெரிஃபை கொடுக்குறேன். அடுத்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனோட பாக்ஸை டிக் பண்ணிட்டு ரெஜிஸ்டர் கிளிக் பண்ணுறேன். இங்கே என்ன சொல்லுதுன்னா, இந்த இமெயில் ஐடி இந்த நம்பரும் ஃபஸ்ட் லாகின் பண்ணும்போது வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ கரெக்டான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் ஓகே கொடுக்குறேன். தேங்க்யூ, சக்ஸஸ்ஃபுல்லி ரிஜிஸ்டர் யுவர் ஐடி. ஸோ நான் சக்ஸஸ்ஃபுல்லாக என்னோடய ஐடி ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். அடுத்து நீங்கள் உங்களோட அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணி உங்களோட சர்வீஸை என்ஜாய் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அக்கௌண்ட் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு கிளிக் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட அக்கௌண்ட்டை லாகின் பண்ணணும். அதுக்கு லாகின்ங்கிற ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணணும். ஃபஸ்ட்டு லாகின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அக்கௌண்ட்டை வெரிஃபை பண்ணலாம். மேலே இருக்கும் லாகின்ங்கிற ஒரு ஆப்ஷன், அதை கிளிக் பண்ணுங்கள். யூசர் நேம், பாஸ்வேர்ட் டைப் பண்ணிட்டு இங்கே ஒரு கேப்சா வரும். அந்த கேப்சாவை டைப் பண்ணி சைன்இன்ங்கிற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். சைன்இன் பண்ணதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பரை நீங்கள் வெரிஃபை பண்ணணும். 2வது இமெயில் ஐடியை வெரிஃபை பண்ணணும். ஸோ அங்கே மொபைல் நம்பர் பக்கத்தில் வெரிஃபை கெட் ஓடிபின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அங்கே ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர் மெசேஜில் ஒரு ஓடிபி நம்பர் போயிருக்கும். அந்த நம்பர் எடுத்து இங்கே டைப் பண்ணி சப்மிட் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி மொபைல் நம்பர் வெரிஃபைடுன்னு வரும். அடுத்து சேம் ப்ராசஸ் தான் ஜிமெயில் ஐடிக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஓடிபி ஜிமெயில் ஐடிக்கு போகும். அங்கேருந்து ஓடிபி எடுத்துகிட்டு காப்பி பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணி வெரிஃபை கொடுத்தீங்கன்னா
இமெயில் ஐடி வெரிஃபை ஆகிடும். ஸோ இப்போ நம்ம அக்கௌண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வெரிஃபை ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம லாகின் பண்ணி நம்மளோட IRCTC மூலிமா ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு எதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் தெரிவிங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.